வாங்குறவங்களே டின்னர் சாப்பிட்லாம். ரெட் புல் அங்கே ஐஸ் க்யூப் போட்டு வச்சாச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. பரவாயில்ல, ரொம்ப சுகரியாக இல்லை. அப்புறம் இது என்னென்னு சொல்லுங்கள். இது என்னது? இது நாசிலிமா. இது சம்பால். அப்புறம் கோழி, சிக்கன் 65 மாதிரி, முட்டை ஆம்லேட். அப்புறம் இது வந்து நடக்கடலை பருப்பும் நெத்திலி ஃப்ரை, வெள்ளரிக்காய். என்ன நாசிலிமாவா? நாசிலிமா. ஆனந்த் மாமா 5 மாசமா தவிச்சிட்டு இருந்த நாசிலிமா இன்னைக்கு சாப்பிட்டு சந்தோஷம் அடைய போறாரு. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. எப்படி இருக்கேன்? காரம் ஒன்றும் இல்லையா? ஏன்னா நான் ரொம்ப காரம் ஊற்றலையே. காரம் ஊற்ற நீங்கள் நைட்டு தூங்க மாட்டீங்க. நான்லாம் காரம் நல்லா சாப்பிடுவேன். பாய் ஆல் உறவுகளே, டேக் கேர் ஆல். செம யம்மியாக இருக்கு உறவுகளே, வாங்க சாப்பிட்லாம். நாசிலிமா சாப்பிட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு தூங்கி. சரி சரி, இனிப்பாக தான் இருக்கு. இனிப்பாக தான் இருக்கு, காரமாகவே இல்லை. ஊற்றி சாப்பிடுங்க. நல்லா இருக்கு, டேஸ்டாக இருக்கு. ஆனந்தமா குளியல் போட்டு வந்துட்டாரு. நான் மட்டும் சாப்பிட்டு அப்புறம் போய் 1/2 மணி நேரம் கழிச்சு குளியல் போடலாம். ட்ரெஸ்ஸை மாற்றணுமே அப்படின்ட்டு சோம்பேறித்தனம். குளிச்சோமா, நைட்டே மாற்றினோமா, தூங்கினோமா, காலைல சீக்கிரம் எழுந்துச்சி டெம்பிள் போனோமா அப்படின்ட்டு இருக்கணும் அப்படின்ட்டு தான். டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ரெட் புல் மெயினாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. வைட்டமின் சி ஜூஸ் குடிச்சிட்டு இருந்தோம்ல, அதுதான் அது மாதிரி தான் இருக்குது. பாய் ஆல் உறவுகளே, குட் நைட் ஆல். லைவ் வரனான்னு தெரில, பார்க்குறேன் கொஞ்ச நேரம் கழிச்சு. இங்கே நைட்டே ஆயிடுச்சு. இங்கே 9:30 டைம் என்னாச்சு? இங்கே வாட்சில் பாருங்கள், 9:10 ஆயிடுச்சு. அங்கே இப்போ தானே 7 ஆயிருக்கும். 7 கூட ஆகலை, 6:30 தானே ஆயிருக்கும். நான் அப்புறமா ட்ரை பண்ணுறேன். நம்ம ஊர் டைமுக்கு 9:30 10 வர்றதுக்கு ட்ரை பண்ணுறேன். சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ஜீரணம் பண்ணிவிட்டு அப்புறம் போய் குழியில் போட்டு வரேன். பாய் உறவுகளே, நல்லா இருக்குது. நாசிலமா சூப்பராக இருக்குது. ஆனந்த் மாமா சொன்ன மாதிரி நான் 2 வாய் தான் சாப்பிட்டேன். ஃபுல்லாக சாப்பிட்டு அப்புறம் லைவில் சொல்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. எல்லாமே நல்லா இருக்குது. ஃபுட் ஐட்டம்ஸ் நல்லா தான் இருக்குது. டேஸ்ட்டாக கொஞ்சம் சாஃப்டாக இருந்துச்சு KFC சிக்கன்லாம். அப்புறம் நல்லா இருக்குது. நாளைக்கு காலைல வெயில் அடித்தாதான் வெதர் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு தெரியும். இன்றைக்கி சாயந்தரம் அதனால தெரியல. ஆனால் அந்த உப்புசம் இருந்துச்சு. ரோட்டில் நடந்து போகும்போது உப்புசம் நார்மலாக நம்ம கோயம்புத்தூரில் நடந்து போகும்போது எப்படி இருக்கும் ஈவினிங்கில், அந்த மாதிரி இருந்துச்சு. பார்ப்போம், எல்லாமே 11 நாள் என்ஜாய் பண்ணுவோம். பாய் ஆல் உறவுகளே, பாய் ஆல். இது ரெட் புல் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. இனிப்பு கம்மியாக இருக்குது, அதனால பரவாயில்ல. சுகர் எகராதுன்னு நினைக்கிறேன். வாக்கிங் போய்க்க வேண்டியதான் சைட் பை சைட். உறவுகளே, நாசி லெமக் சாப்பிட்டு அப்படியே தூங்கினா போதும் அப்படின்ட்டு இருக்குது எனக்கு. அதனால் இன்றைக்கி லைவ் வரப்போகிறதில்ல. டீ ஆற்றிட்டு இருக்கார் ஆனந்த் மாமா. ரெடிமேட் டீ 3 in 1 ஆமா. சுடுதண்ணி மட்டும் போட்டால் போதும். அதில் வேறு சுகர் கம்மி அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு. அதான் வாங்கியிருக்கேன் அப்படின்ட்டு இருந்தார். சரி உறவுகளே, இன்றைக்கி லைவ் வரல. இங்கே இப்போ டைம் எவ்வளோ தெரியுமா? 11:40 ஆயிடுச்சு. இனி நான் வந்து லைவ் போட்டேன்னா காலையில் நான் எழுந்துச்சி முருகன் டெம்பிள் போக முடியாது. அதனால் லைவ் வரல. ஒரு நாளைக்கு ஒருத்தர் வீட்டுக்கு கெஸ்ட்டாக போகிறோமா, அவங்க வேறு வந்து ஒரு 40 minutes பேசிகிட்டு இருந்தாங்க. அதனால தான் லேட் ஆகிடுச்சு உறவுகளே. பாய் ஆல், குட் நைட் ஆல். இன்றைக்கி நான் என்னெல்லாம் பார்த்தனோ என்னோடய மொபைல் த்ரூவாக மலேசியாவை சுற்றி காமிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். இன்னும் ஏர்போர்ட்டில் எடுத்த வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ண வேண்டியது இருக்குது. எப்படி வந்து சேர்ந்தோம் அப்படின்ட்டு டீட்டெயில்டு வீடியோ. அப்புறம் ஆசமாக இருந்துச்சு சீனரி. எனக்கு வந்து
ட்ராவலிங் ரொம்ப பிடிக்கும். ஆனால் ரொம்ப வெளியே போக முடிய மாட்டேங்குது வேலை பிஸினால். இந்த எவ்ரி மினிட்டை வேஸ்ட் பண்ணிடக்கூடாது அப்படின்ட்டு எல்லாத்தையும் கேப்சர் பண்ணிடணுன்ட்டு ஏரோப்ளேனில் அவங்க மொபைல் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் திருட்டுத்தனமாக அவ்வளோ எடுத்தேன் நான். நல்லா ஜன்னல் சீட் வேறு கிடச்சிருச்சா, அதனால் அவ்வளோ வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். குட்டி குட்டியாக நிறையா எடுத்து வச்சுருக்கேன். அழகாக இருந்துச்சு, எனக்கே பிடிச்சிச்சு. அந்த மேலே ஏரோப்ளேன் போகும்போது எப்படிலாம் க்ளவுடியாக இருக்குது, க்ளவுட்ஸ்க்கு நடுவில் எப்படி போகுது அப்படிலாம் ஆராய்ச்சி பண்ணி எக்ஸ்ப்ளோர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நாளைக்கு டைம் கிடைக்கும்போது எல்லாம் அப்லோட் பண்ணுறேன். முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு விலாகாக எடுத்து போட்டே இருக்கேன். நிறையா சிசிஸ் மலேசியா விலாகு நீங்கள் என்னெல்லாம் பார்க்குறீங்க சாப்பிட்றீங்க எல்லாமே போடுங்க அப்படின்னு சொல்கிறனால போட்டுட்ருக்கேன். நல்ல கண்ட்ரி, வருஷத்துக்கு ஒரு தடவை வரலாம். ஒரு 50,000 60,000 2 பேர் வர மாதிரி இருந்தால் ஒரு 65,000 ரெடி பண்ணி வச்சா போதும். அதுக்கே தனியாக சம்பாதிக்கணும். ஆனால் நல்ல கண்ட்ரி, வரலாம். நான் பிருத்திவியை கூப்பிட்டு வருவேன். மலேசியா சிங்கப்பூர் ரெண்டுமே அட் டைம் போக முடியுமா என்னன்னு கேட்டுட்டு அப்புறம் வரலாம். பாய் ஆல், குட் நைட் ஆல். நாங்கள் டீ குடிச்சிட்டு தூங்க போகிறோம். தூங்கி எழுந்துச்சி காலையில் கோயில் போயிட்டு அப்புறம் பார்ப்போம். சரியா ரோக்லே? பாய். காட் பிளஸ் ஆல் ஆஃப் அஸ். தேங்க்யூ ரோக்லே, தேங்க்யூ. யாரெல்லாம் எங்களுக்கு வேண்டி ப்ரேயர்ஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்களோ தேங்க்யூ. ஹாப்பியாக இருக்கேன் ஸ்ரீ அக்கா, ஹாப்பியாக தூங்க போகிறேன். லவ் யூ ஆல்.